காராம்பசு மாடியாக அழுத்து ரெண்டும் பச்சை நேரம் காராம்பசு மாடியாக அழுத்து ரெண்டும் பச்சை நேரம் காலுக்கோ ஊத்து குளிச்சளங்க அடை வாங்கி வந்து போட்டுங்கடா எருமை இப்போ விளங்க நாட்டு மாடு சந்தானமே நான் பிடிச்ச குங்குமமே நாட்டு மாடு சந்தானமே நான் பிடிச்ச குங்குமமே ஊரேகம் மணக்குது பாரு என்னோட பொங்க ஏனுங்கல்ல எப்படி இருக்கிறீங்க? உலகெங்கும் வாழக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிறது உங்கள் விவசாயி மஞ்சுநாதனுங்க. இன்றைக்கி தமிழர் பண்பாட்டிலேயே மிகச்சிறந்த பண்பாடு இந்த பொங்கல் விழாவுங்க. 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தை 1ஆம் தேதி சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக எல்லாம் வாச பொங்கல் வச்சுருப்பாங்க. மார்கழி 31ஆம் தேதி இந்த தமிழ் மகளை வழி அனுப்புறது, அதாவது இந்த வருஷம் தமிழ் மகளை வழி அனுப்புறதுக்காக எல்லாரும் ஊடு தவறாத பொங்கல் வச்சுருப்பாங்க. போகி அது போகியில் அது போக்கி குரோதத்தை போக்கி வன்மத்தை போக்கி ஆணவத்தை போக்கி அகங்காரத்தை போக்கி இருந்தனால அதுக்கு பேர் போகி பொங்கல். நான் மாட்டு பொங்கல்னு பார்த்தீங்கன்னா தை 2ஆம் தேதி. உலகமெல்லாம் இன்றைக்கி சோறுங்கிறோம்னா அதுக்கு நம்மளுக்கு குற்ற தோழனாக இருக்கிறது இந்த பண்டம் தானுங்க. பாருங்கள் எவ்வளவு பாசமாக இருக்குது. மனுஷனெல்லாம் நம்மக்கிட்ட காசு இருந்தான்னு பார்த்து பழகுவாங்க. ஆனால் பண்டம்பாடி அப்படி இல்லைங்க. பாசம் ஒன்று தானுங்க. அதுக்கு வானா வரு பொண்ணா போவு. அப்படி வாயிலா சிவராசியாக இருந்தாலும் ரத்தத்தில் பால் கொடுத்து விவசாயிகளுக்கு ஏற ஓட்டுறக்கு வண்டி ஓட்டுறக்குன்னு எத்தனையோ வேலைகளை செய்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த மாட்டுக்கு நன்றி சொல்கிற விதமாக மாட்டு பொங்கல் வைக்கிறோமுங்க. 2வது 3ஆனா பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்னென்னா எத்தனையோ குடும்பத்தில் சண்டை சலுப்பு சச்சரவு இருக்குமுங்க. அவை எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒரு நாள் பார்த்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பூப்பறிக்கு போய் ஒரு பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் இருக்கிறத பகிர்ந்து சாப்பிட்டு வர்றதானுங்க. சமத்துவ பொங்கலும் அதுதான், பாரம்பரிய பொங்கலும் அதுதான், நாம் கொண்டாட வேண்டிய பொங்கலும் அதுதானுங்க. உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நாள் வாழ்த்துக்களை சொல்கிறது உங்கள் அன்பு விவசாயிங்க. வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி, வாழ்க நாட்டு மாடு, ஓங்கு அவர்கள் புகழ். நன்றிங்கோ, வணக்கம்கோ.